வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஸ்கைடெக். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரீவைண்டிங் பண்ண ஃபேனுடைய கனெக்ஷன் எப்படி போடுறது அப்படின்றத பார்க்கலாம். வழக்கம் போல் சொல்கிறது தான், கனெக்ஷன் போடுறது ஈஸியானது தான். புரிஞ்சுக்கிறதும் அவ்வளோ கஷ்டமான வேலைலாம் இல்லை, ரொம்ப ஈஸியான வேலை தான். ஒரு வைண்டிங்னு எடுத்துட்டோம்னா 2 எண்டு கிடைக்கும். அது எந்த வைண்டிங்காக இருந்தாலும் ஸ்டார்டிங் எண்டும் கடைசி எண்டிங் எண்டும் கிடைக்கும். அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டார்டிங் வைண்டில் 2 எண்டு, ரன்னிங் வைண்டிங்கில் 2 எண்டு கிடச்சிருக்கு. நம்ம ரன்னிங் வைண்டை பிளாக் கலராகவும் ஸ்டார்டிங் வயரை ரெட் கலராகவும் எடுத்திருக்கோம். இப்போ நான் பண்ணியிருக்கிறது கலர் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் கலரை பற்றி பேசுகிறேன். அது எந்த கலர் ஆகுனாலும் இருக்கட்டும், அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. நம்மளும் சீரீஸில் செக் பண்ணோம்னா அது எந்த கலர் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சீரீஸில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு எண்டில் வைக்கிறேன், அடுத்த எண்டு ஓகேங்களா. இந்த எண்டு இது ரன்னிங் வைண்டிங்கு கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது பாருங்கள். பல்பு ஸ்டார்டிங்கு கொஞ்சம் டிம்மாக இருக்குது, ரொம்ப பெருசாலாம் டிஃப்ரென்ஸ் காட்டாது. பிளாக்கில் வைக்கிறேன், இது ரன்னிங் வைண்டிங்கு. ரெட்டில் வைக்கிறேன், இது ஸ்டார்டிங் வைண்டிங். பல்பு வந்து பெருசாலாம் டிஃப்ரென்ஸ் காட்டாது, ஒரு நார்மலாக டிஃப்ரென்ஸ் காட்டும். நாம் தான் கண்டுபிடிச்சிக்கணும். ஆனால் டிஃப்ரென்ஸ் தெரியும், டிஃப்ரென்ஸு நல்லாவே தெரியும். அதனால் சீரீஸில் போடும்போது பிரைட்டாக இருக்கிறது ரன்னிங் வைண்டிங் ஃபேனில். ரன்னிங் வைண்டிங்கில் தான் நம்ம ஃபேஸும் நியூட்ரலையும் கொடுக்க வேண்டியது. ரன்னிங் வைண்டில் தான் எந்த வைண்டிங் பிரைட்டாக இருக்கோ அந்த வைண்டிங்கில் நம்ம ஃபேஸு நியூட்ரல் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுதான் கான்செப்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வைண்டிங்கில் ஒரு கருப்பு ஒரு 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 சிகப்பு, இது ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்துக்கலாம். அது எந்த முனையாக இருந்தாலும் சரி, அது நம்ம செக் பண்ணும்போது டைரக்ஷன் செக் பண்ணிக்கலாம். ஒரு கருப்பையும் ஒரு சிகப்பையும், ஒரு ரன்னிங் காயிலுடைய எண்டையும் ஒரு ஸ்டார்டிங் காயிலுடைய எண்டையும் ஒன்று சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேர்த்துட்டோம். கண்டன்சர் கிளாம்பும் மாட்டியாச்சு. இப்போது 2 ஒயர் வந்து ஒன்றா முறிக்கிட்டோம். மிச்சம் பேலன்ஸ் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டும் ஒரு பிளாக்கும் இருக்கும். அதை அப்படியே ரெண்டுத்தையும் எடுத்து கண்டன்சரில் இருக்கிற 2 ஒயரில் ஜாயின் பண்ணிடலாம். நீங்கள் கேட்கலாம், எங்கள் வீட்டில் இருக்கிற ஃபேனில் 3 எண்டு தான் இருக்குது, இதில் 4 எண்டு இருக்குன்னு. இப்போ நம்ம சிகப்பையும் கருப்பையும் ஒரு எண்டு ஒன்று சேர்த்தோம் பார்த்தீங்களா, இதே அவங்க ஃபேன் உள்ளே பண்ணியிருப்பாங்க. லீடு எடுக்கும்போது வைண்டிங் கோர்லேயே அந்த 2 ஒயரை ஒன்றா சேர்த்துருப்பாங்க. இப்போ நம்ம கண்டென்சருக்கும் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சீரீஸில் போட்டு எந்த டைரெக்ஷனில் சுற்றுதுன்ற செக் பண்ணிக்கலாம். ரெட்லேயும் பிளாக்லேயும் வச்சுருக்கேன், கரெக்டான டைரெக்ஷனில் சுற்றுது. இப்போது காமன்லேயே ரெட்லேயும் வைக்கிறேன், ரிவைஸில் சுற்றுது. இப்போ பிளாக்கில் வைக்கிறேன், கரெக்டான டைரெக்ஷன். இப்போது உங்களுக்கு நான் எப்படி ரிவைஸில் போவோம் அப்படின்றத இன்டர்சேஞ்ச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவை காமன் ப்ளஸ் வந்து ஒரு பிளாக் கண்டென்சரு முறுக்கி இருக்கிற ஒரு கனெக்ட் பாயிண்ட்டு. அது ரெண்டுத்தில் தான் பவர் சப்ளை கொடுக்க போகிறோம். இப்போ நான் ரெட்டை மட்டும் இன்டர்சேஞ்ச், ரெட்டு முனையை மட்டும் இன்டர்சேஞ்ச் மட்டும் இந்த இங்கே இருக்கிற எண்டை தூக்கி அதில் போடுறேன், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இன்டர்சேஞ்ச் மட்டும் பண்ணியிருக்கேன், டைரெக்ஷன் சேஞ்ச் ஆகிடும். எந்த ஒரு காயிலுடைய எண்டை இன்டர்சேஞ்ச் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக டைரெக்ஷன் மாறிடும். அது நீங்கள் ஸ்டார்டிங் எண்டை மாற்றினாலும் சரி, ரன்னிங் எண்டை மாற்றினாலும் சரி. இப்போ பிளாக்கில் ஃபஸ்ட்டு போடும்போது கரெக்டான டைரெக்ஷனில் போச்சு. இப்போ ரிவைஸில் போகுது பாருங்கள். எந்த எண்டை மாற்றினாலும் டைரெக்ஷன் சேஞ்ச் ஆகும். அதனால் நீங்கள் இதை தான் மாற்றணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் எக்காரணத்துக்கு கொண்டும் ஸ்டார்டிங் காயிலில் சீரீஸில் செக் பண்ணும்போது டிம்மாக எரியிற காயிலில் நம்ம ஃபேஸும் நியூட்ரலும் கனெக்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்படி கனெக்ட் பண்ணிடக்கூடாது. ஸ்டார்டிங்கில் போட்டிங்கன்னா வைண்டிங் எரிஞ்சு தான் போகும், ரன்னிங்கில் தான் கொடுக்கணும். அதனால தான் நம்ம சீரீஸில் செக் பண்ணி பிரைட்டாக எந்த காயில் இருக்கோ அந்த காயில் கொடுக்குறோம். அப்போ தான் கரெக்டாக நிற்கும். இப்போ பாருங்கள், செக் பண்ணுறேன். இப்போ நம்ம டைரெக்ஷன் மாற்றின கனெக்ஷனில் தான் இருக்குது. இப்போ செக் பண்ணுறேன் பாருங்கள். அதே பிளாக் தான் போட்டிருக்கேன், ரிவைஸில் சுற்றுது. நம்ம டைரெக்ஷனுக்காக எந்த கலர் வேணாலும் எந்த எண்டை வேணாலும் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம லோடுன்னு கொடுக்கும்போது நம்ம ரன்னிங் காயிலில் மட்டும்தான் கொடுக்கணும். இப்போது உங்களுக்கு செக் பண்ணுறதுக்காக இப்போ நான்
Black கலர் எண்டை இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இன்டர்சேஞ்ச் பண்ணியாச்சு. Black கலர் எண்டை பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், டைரக்ஷன் மாறிடுச்சு. எப்பயுமே ஆன்டி கிளாக் வைஸில் வந்து மேலே டாப் சுற்றினா தான் உங்களுக்கு ரக்கம் மாட்டும் போது ஃபேனு கரெக்டான கிளாக் வைஸில் சுற்றும். இப்போது ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு நான் ஹேங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கரெக்டான டைரெக்ஷனில் சுற்றுதுங்களா? 3 லீடு வந்தாலும் யோசிக்க வேண்டியதெல்லாம் இல்லை. நாம் வெளியே பண்ண காமன் 2 ஸ்டார்டிங்கு எண்டு ரன்னிங் எண்டையும் உள்ளே பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். அதையும் சீரிஸில் செக் பண்ணோம்னா காமன் எந்த வயர்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா ஒன்று பிரைட்டாகவும் ஒன்று டிம்மாகவும் கம்பல்சரி காட்டும். அதனால் ஃபேனு லைனை போடுறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். அதனால் நாம் வந்து யோசிக்க வேண்டியதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதே சமயம் சிலர் வந்து வீட்லேயே கண்டன்சரை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது ஒன்றும் தப்பு இல்லை. வீட்டு வேலையை நம்ம வீட்டு வேலையை நம்ம செய்ய, வேறு யார் செய்கிறது? அப்போ என்ன பண்ணணும், கண்டன்சர் ஒயரை ஒரு ஸ்க்ரூவாக கழட்டி ரிலீஸ் பண்ணி எடுத்து ஒரு ஒயராக மாற்றிக்குங்க. அதுதான் சேஃப். இல்லைனா காமன் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒயரில் மட்டும் கண்டன்சர் லைன் வராமல் ஒரு கனெக்ட் பாயிண்டில் இருக்கும். அதை விட்டுட்டு மற்ற 2 தான் கழட்டுவீங்க. அதில் ஒன்றா கழட்டி எடுத்துகிட்டு மாற்றினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் என்னடா ரிவைஸில் போகுது, ஐயோ ஓடலையேன்னு சொல்லிட்டு யாரையும் கூப்பிட வேண்டிய வேலை இருக்காது. அதனால் ஃபேனுக்கு கண்டென்சர் மாற்றும்போது ஒன்றா கழட்டி மாற்றுறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் கரெக்டாக கழட்டின மாதிரி அழகாகவும் மாட்டிடுவீங்க. ஏன்னா நாம் கண்டென்சர் லைனை கழட்டலான்னு சொல்லும்போது தான் கப்பு டப்புன்னு மேலே இறங்கும், மேலேருந்து கீழே இறங்கும். அப்போ அந்த பதட்டத்தில் கலரை மறந்துடுவோம். சிலர் பார்த்தீங்கன்னா 3 ஒயரையும் கழட்டி எடுத்து கண்டென்சர் மாட்டுவாங்க. அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. காமன் ஒயரை கனெக்ட்லேயே இருக்கட்டும். மற்ற 2 ஒயரை கழட்டி மாட்டிங்கன்னா ஒன்றும் அதிகமாக போதில்லை, ஃபேன் ரிவைஸில் போவோம். ஒயரை இன்டர்சேஞ்ச் பண்ணிங்கன்னா முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான். அதே மாதிரி இப்போ கனெக்ட் பண்ணும்போதும் நம்ம கண்டென்சர் கிளாம்பில் 3 டெர்மினல் இருக்கும். அந்த டெர்மினலில் கீழேயும் பிளாக்கு மிக்ஸ் ஆன காமன் போட்டிருக்கோம், மேலே கண்டென்சருக்கு கூட கனெக்ட் ஆன பிளாக்கை போட்டிருக்கோம், மிடில் ரெட்டு போட்டிருக்கோம். மிடில் வந்து கனெக்ட் பாயிண்ட்டு ஆப்போசிட்டில் இருக்காது. அதனால் அது தேவையில்லை, அதனால் அப்படி போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்து ஏதாவது வீடியோ வேணும், இல்லை எதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நான் வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம். கையில் சுற்றுற வைண்டிங் வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், இல்லை மிஷினில் சுற்றி போடணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். நான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். நன்றி, வணக்கம்.